Hi guys, welcome to A2J for Projects. நம்ம முன்னாடி என்ன பார்த்தோம்னா ஒரு தெர்மிஸ்டர்ல ஃபயர் அதை கரெக்டா அந்த தெர்மிஸ்டர் ஃபயர் ஆனா பீப் அடிக்கிற மாதிரி பண்ணோம். இப்போ என்ன பண்ண போறோம்னா ஒரு பில்டிங்ல ஒரு ஃப்ளேம் வந்தாலே ஒரு தீக்குச்சி பொறுதுனாலே தீக்குச்சி மீன்ஸ் ஒரு ஃப்ளேம் வந்தாலே நமக்கு அலாரம் அடிக்கணும். அந்த மாதிரி பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம 7805 பார்த்துடலாம். இந்த 7805 எதுக்கு யூஸ் பண்றோம்னா இப்போ ஒரு 9 வோல்டேஜ் பேட்டரி இருக்கு, அதுக்கு 5 வோல்டேஜ் தான் கொடுக்கணும்னா நம்ம 7805 யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்ப 7805 யூஸ் பண்றதுனால நம்ம 5 வோல்டேஜ் அதாவது 9 வோல்டேஜ் கன்வெர்ட் ஆகி 5 வோல்டேஜா கிடைக்கும். இது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா 7805 நீங்க எழுதி இருக்கும், இது கேமரா பார்த்தா தெரியல. 7812 7809 பிளஸ் 9 வோல்டேஜ் கொடுக்கும். 78012 12 வோல்டேஜ் அவுட்புட் கிடைக்கும். ஓகேவா? இதான் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ், நம்ம பேட்டரிஸ், சார்ஜர்ஸ் அந்த மாதிரி எல்லாத்துலயும் இதான் யூஸ் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் பின் இன்புட், செகண்ட் பின் கிரவுண்டு, தேர்ட் பின் அவுட்புட். ஓகேவா? இது இன்புட்னா 9 வோல்டேஜ் கொடுக்குறோம்னா இந்த இதுல 5 வோல்டேஜா கிடைக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம இன்புட் அவுட்புட் செட் பண்ணிக்கலாம். பிளஸ் நான் மேல கொடுத்துருக்கேன், கிரவுண்ட் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஓகேவா? இப்போ நான் இதுதான் பேட்டரியோட கிரவுண்ட், இதில் தான் கொடுக்கணும். ஓகேவா? பேட்டரியோட பிளஸ் 9 வோல்டேஜ் அந்த பின்னை இதில் கொடுத்துட்டேன். ஓகேவா? ஜஸ்ட் நம்ம ஃப்ளேம் சென்சார் எடுத்துடலாம். ஃப்ளேம் சென்சார்ல இது என்னன்னா 4 பின் ஃப்ளேம் சென்சார். ஓகேவா? இதான் ஃப்ளேம் சென்சார். இதோட ஃபர்ஸ்ட் பின் 5 வோல்டேஜ், நெக்ஸ்ட் D0, நெக்ஸ்ட் A0, தேர்ட் கிரவுண்டு. D0னா டிஜிட்டல் அவுட்புட், A0னா அனலாக் அவுட்புட். டிஜிட்டல் அவுட்புட் தான் நம்ம இப்போ தேவை. நம்ம ஆர்டினோ யூஸ் பண்ணோம்னா அனலாக் அவுட்புட் எடுத்துக்கலாம். இதை நம்ம ஃபர்ஸ்ட் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் கிரவுண்டு, செகண்ட் 5 வோல்டேஜ் கனெக்ட் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5. அப்போ இந்த 5க்குள்ள தான் நம்ம இன்புட் கொடுத்துருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட் என்னன்னா ஒரு டிரான்சிஸ்டர் எடுத்துக்கிட்டு அதோட பேஸை கொண்டு போய் இதோட D0 கொண்டு போய் அந்த பேஸ்ல கொடுத்துடலாம். ஓகேவா? அந்த டிரான்சிஸ்டர்ல எமீட்டரை கொண்டு போய் கிரவுண்ட் பண்ணிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம கலெக்டர் பத்தி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பஸரை ஃபிட் பண்ணிக்கலாம். அதை பஸாரில் ப்ளஸ் வோல்டேஜை ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துடலாம். ஓகேவா? ப்ளஸ்ஸை கொண்டு போய் ஸ்ட்ரெயிட்டாக ப்ளஸில் கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம மைனஸ் இருக்கா, மைனஸை கொண்டு போய் நம்ம டிரான்சிஸ்டரோட கலெக்டரில் கொடுத்துடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா பேட்டரி பவர் சப்ளை கொடுத்து இது எப்படி ஒர்க் ஆகுன்னு பார்க்கலாம். பேட்டரியை ஃபர்ஸ்ட் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் லைட் எதுக்குன்னா நம்ம இது பவர் சப்ளை போகுதான் பாக்குறக்காண்டி. செகண்ட் லைட் எதுக்குன்னா நம்ம அவுட்புட் வருதா, இப்போ ஒரு ஃபிளேம் அவுட்புட் வருதான் பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு ஃபிளேம் பொருத்தலாம். இப்போ ஒரு ஃபிளேம் தெரிஞ்சாலே ஆட்டோமேட்டிக்கா இது ஒர்க் ஆகுது. அப்ப இது கரெக்டா ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். இவ்வளவுதான். நம்ம ஒரு ஃபிளேம் வச்சு ஒரு பீப் அதாவது அலாரம், ஒரு ஃபிளேம் வந்தாலே நமக்கு அலாரம் அடிக்கிறது இது மூலியமா தான் நடக்குது. பெரிய பெரிய அபார்ட்மெண்ட் அந்த மாதிரி இதெல்லாம் இந்த சிஸ்டம் தான் ஃபிட் பண்ணிருப்பாங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.